ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி, சான் பாம்பே பிரியாணி. நான் வீட்டில் மசாலா போடாமல் இந்த பாக்கெட் மசாலா போட்டு தான் பிரியாணி செய்ய போகிறேன். நிறைய பிராண்டில் இங்கே பிரியாணி மசாலா இருக்கும், ஆனால் இந்த சான் பிராண்டில் நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது அப்லோட்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுவும் ஹைதராபாத் பிரியாணி மாதிரி தான். மசாலா தனியாக, ரைஸ் தனியாக வடித்து கொட்டி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்க அதே நேரம் இந்த சைடு ஒரு சட்டியில் தண்ணியில் ஹோல் கரம் மசாலா போட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன், அதையும் ஆன் பண்ணிக்கலாம். கொதி வரட்டும். தண்ணி நம்ம சோறு வடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். வெங்காயம்லாம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 3 தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்ந்து நல்லா மசிட்டோம். தக்காளியும் சேர்ந்து நல்லா மசிஞ்சிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு மசாலா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போட்டோம். தண்ணி கொதி வந்துருச்சு. நான் இங்கே 2 கப்பு பாஸ்மதி அரிசியை தண்ணியில் கழுவி 1/2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசியை போட்டாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அதில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அடுத்தது அது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் உள்ளே சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்தாலும் அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நீட்டமாக உடையாமையும் வரும். இஞ்சி பூண்டோட பச்சை வாடைலாம் நல்லா போயிடுச்சு. அதில் 1 கப் அளவுக்கு
தயிரை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தயிரை உள்ள சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்ததுக்கப்புறமா 750 கிராம் சிக்கனை கழுவி சின்ன சின்ன பீஸாக போட்டு வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்தது அதுலேயே கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் தூவி விட்டுக்கலாம். ஒரு கப் தண்ணியில் நம்ம வச்சுருக்க சான் மசாலா பிரியாணி பாக்கெட்டை முழுசாக சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்கிறாலே பட்டை வகை கூட சேர்க்கலன்னு தானே நினைக்கிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுலேயே பட்டை ஏலக்காய் என்னென்ன தூள் வேணுமோ எல்லாமே அவங்க சேர்த்துருக்காங்க. இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சாச்சு. இப்போ அதை அதில் ஊற்றிடலாம். நல்லா மசாலா எல்லா சைடும் போகிற மாதிரி பரட்டி விட்டுறோம். இப்போ இது மூடி வச்சு நல்லா வேகட்டும். 10-15 நிமிஷம் வரைக்கும். அரிசியும் இங்கே நல்லா நீட்டமாக உடையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வெந்துருச்சு. முக்கால் பதத்துக்கு முக்கால்வாசி வெந்தால் போதும். மீதி நம்ம தம் போடுறப்ப வெந்துடும். இப்போ இதை வடிச்சுக்கலாம்.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. கறியும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. சோறும் நம்ம வெந்து எடுத்து வச்சிட்டோம் வடித்து. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இந்த சட்டியில் தான் தம் போட போகிறேன். நம்ம இங்கே செஞ்சு வச்சோம்ல மசாலா, இதுலேருந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு இந்த சட்டியில் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வடித்து வச்சுருக்க சோறுலேருந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் இது சம பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க மீதி மசாலா கறி எல்லாத்தையுமே போட்டுடலாம். இப்போது அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க மீதி அரிசியும் சேர்த்துடலாம். ரைஸ் எல்லாம் மேலே நல்லா லெவல் பண்ணியாச்சு. இப்போது கலர் பவுடரை மேலே கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா காயில் பேப்பர் போட்டு சீல் பண்ணிடலாம். சீல் பண்ணிவிட்டு மூடி போட்டு இப்போ இதை தம்மில் ஏற்றிடலாம். ஒரு தவாவை அடுப்பில் வச்சு கல் சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம லேயர் பண்ண இந்த சட்டியை மேலே வச்சிடலாம். இதுக்கு மேலே நல்லா வெயிட்டான பொருளாக ஏதாவது ஒன்று வச்சு ஒரு 10 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே தம்மில் இருந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது ஓப்பன் பண்ணலாம். அரை மணி நேரம் ஆச்சு நான் அடுப்பு ஆஃப் பண்ணியும். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. பிரியாணியும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பிரியாணியை நம்ம கிண்டு பிரியாணி மாதிரி கிண்டி விட்டுறக்கூடாது. மசாலா தனியாக, ரைஸ் தனியாக வைக்கணும்.
சான் மசாலாவோட பாம்பே பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தஞ்சாவூர் ஃபுட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.